குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து கோத்ரேஜ் 7 kg அல்லூர் மாடல் பார்க்க போகிறோம். அதோட ப்ரோக்ராம்ஸ், ஆப்ஷன்ஸ், ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டுன்னு பார்க்கணும் ரோலர் கோஸ்டர் வாஷ்ன்னு வாங்க. ரோலர் கோஸ்டர் வாஷ்ன்றது பார்த்தீங்கன்னா Aquajet Pulsator, Cascade Waterfall, Graphite Drum இது மூணுமே சேர்ந்து தான் ரோலர் கோஸ்டர் வாஷ்ன்னுவாங்க. இது எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 2.5 inches வந்து Aquajet பல்ஸ் டெப்த்தில் இருக்கிறனால வந்து துணியை வந்து கிளாக் வைஸ் ஆண்டிகள் ரொட்டேட் ஆகும். அப்படின்றது பார்த்தீங்கன்னா துணியை மேலே எழுப்பிவிடும். அப்படி எழுப்பும்போது வந்து கிராவிட்டி ட்ரம் மூலமாக வந்து ஈஸியாக எழுத்துக்கிறோம். அப்படின்றது சைட்லேருந்து வாட்டர் ஃபால் விழுகிறனால வந்து ஈஸியாக காலர் இந்த ஸ்கப்பில் இருக்க அழுக்குலாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றது மேஜிக் ஃபில்ட்ருன்னுவாங்க. இது வந்து ட்ரம் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் இருக்கனால சப்போஸ் வந்து 7 kg போட மாட்டோம். சப்போஸ் 3 kg 4 kg போகும்போது என்ன டைப்பில் துணி போட்டாலுமே அதில் வர டஸ்ட்டு நூல் எல்லாமே அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஈஸியாக ரிமூவ் க்ளீன் பண்ணுற ஆப்ஷன்ஸோட வரும். அதுக்கடுத்து டிடர்ஜென்ட் போடுற ட்ரேயோட வரும். நம்ம டிடர்ஜென்ட் எல்லாமே லிக்விட் எல்லாமே யூஸ் பண்ணுற ட்ரேயோட வரும். ஹைட்ராலிக் டோரு. அதுக்கடுத்து மெயினாக பார்க்க போகிறது ப்ரோக்ராம் ஃபீச்சர்ஸ் பார்க்க போகிறோம் உங்களுக்கு. அதாவது வாஷிங் ப்ரோக்ராம் வந்து 6 ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. டெய்லி, ஹெவி, டெலிகேட்ஸு, ஒயிட்ஸு, உள்ளு, டப் கிளீனு ஒரு 6 ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதுபோக சென்சார் ப்ரோக்ராம் 15 சென்சாரோடு வரும். நம்ம கிளாத் எந்த மாதிரி போட போகிறோம், அதை எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே சென்சாரோடு வரும் உங்களுக்கு. அந்த சென்சாரில் போயிட்டிங்கன்னா வந்து லிட்டு ஓப்பனு, நோ வாட்டரு, நோ ட்ரெயின், இம்பேலன்ஸ், ஹை வோல்டேஜ், லோ வோல்டேஜ் இதுக்கு வந்து மெயினான ஃபீச்சர்ஸாக கொடுத்துருப்பாங்க. அது போக பார்த்தா லோடு சென்சார்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் எவ்வளோ கேஜி போடுறோம், 7 kgனா 7 kg கரெக்டாக துணி போடுறோமா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் துணி கிளாத் போட பார்த்தீங்கன்னா லோ, மீடியம், ஹெவின்னு கரெக்டாக காமிச்சு கரெக்டாக லோடு நிப்பாட்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லெவல் செட் பண்ணுறது. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி வாட்டர் லெவல்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு டிலே டைம் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் பார்த்தீங்கன்னா 9 hours இருக்கும். 0 to 9 hours ஒரு வெளியில் ஃபங்க்ஷன் போய்ட்டு வரீங்கன்னா அந்த ப்ரோக்ராம் நான் ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வாஷு, ரின்ஸு, ஸ்பின்னு இது மூணுமே நம்ம மேனுவலாக டைம் செட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எக்கோ மோட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த எக்கோ மோடில் போகும்போது சப்போஸ் கிளாத் 7 kg போட மாட்டோம், ஒரு 3-4 கிலோ போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடும்போது இந்த மோட் செட் பண்ணும்போது 44 லிட்டர்ஸ் சேவிங்ஸு ப்ளஸ் வந்து எனர்ஜி சேவிங்ஸோடு வரும் இந்த மாடல். அது போகும் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் மோட்ரு வாரண்டி, 2 டோட்டல் யூனிட்டோட வாரண்டியோட வரும். 360 watts மோட்ரு பவர் கொடுத்துருப்பாங்க. வெளியில் வர சைடில் வந்து கேபினட் பூரா வந்து ஆன்டி ரஸ்ட் கேபினட்டோட வரும். உங்களுக்கு ரஸ்ட் எதுவும் ஃபார்ம் ஆகாது. அதுக்கடுத்து போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடலோட பேர் பார்த்தீங்கன்னா அல்லூர் 705.0 FISN GPGR. ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 23,500 வரும். நீங்கள் நேரில் வாங்க, அதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில். ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ். இனி இல்லம் சொர்க்கமாகும். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.